எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஆட்டுக்கால் சூப் செய்வது எப்படின்றத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், அடுத்து 2 வெங்காயத்தை பொரிப்போம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிக்கலாம். உப்பு போட சீக்கிரமாக வதங்கினாங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கினோடனே அதில் ஒரு பூண்டு 10 பல், 3 பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கோம். அடுத்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியை பொடி பொடியாக சேர்த்துக்கோங்க. எத்தனை தக்காளினா 2 தக்காளியை பொடி பொடியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நன்கு வதக்கி கொள்ளலாம். அடுத்து இதில் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம் 1 ஸ்பூன். இப்போ இது ஒரு வதக்கலாம். இப்போ அது நல்லா வதங்கட்டும். அது வதங்கிறதுக்குள்ளே ஒரு மிக்ஸி ஜார் வச்சுக்கோங்க. அதில் மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன். இப்போ இதை போய் பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இதுவும் நம்ம வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. ஓகே, இப்போ பக்கத்தில் ஆட்டுக்கால் ஒரு ஆட்டுக்கால், ஒரு ஆட்டோட கால் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோ. இப்போ நம்ம வெங்காயத்தில் அதில் சேர்த்துடலாம். எப்படி சவுண்டு எடுத்தாங்க ஆட்டுக்கால் டம் டம் டம். இப்போ காரத்துக்கு நம்ம அரைச்சி வச்சுருந்தாங்க மிளகு சீரகம், அதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மிளகுத்தூள் சேர்த்துக்குமா? அது நிறைய சேர்த்தா மிளகுத்தூள் இனிப்பாக இருக்கும் கொஞ்சம், அதனால் அது கொஞ்சம் சேர்த்துட்டு சில்லித்தூள் 1 ஸ்பூன். இது வந்து உங்கள் ஆப்ஷனல் தான். சில்லித்தூள் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, ஆப்ஷனல் தான். அடுத்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், அது 1 ஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையும் வதக்கி விட்டுடலாம் நல்லா. இந்த ஆட்டு காலை நாங்கள் இந்த தொட்டி சைதாப்பேட்டையில் இருக்குல்ல, அந்த தொட்டியில் தான் நாங்கள் வாங்கினோம். ஆட்டு தொட்டியில் தான் காலுக்கு. இப்போ நம்ம இதில் தண்ணி ஊற்றிடலாம். இது ஒரு ஆட்டோட கால், அதனால் நாங்கள் 1 சொம்பு தண்ணி ஊற்றி இப்போ தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக ஏற்கனவே உப்பு போட்டு இப்போயும் இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம் உப்பு. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். 2 சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். நாங்கள் 2 சொம்பு தண்ணி ஊற்றிக்கோம். ஒரு ஆட்டுக்காலுக்கு 2 சொம்பு தண்ணி. சூப்புக்காக சூப்பு தான் நம்மளுக்கு முக்கியம். இதே நீங்கள் 2 ஆட்டுக்கால் போட்டிங்கன்னா அதுக்கு தேவையான அளவு தண்ணி நீங்கள் ஊற்றிக்கோங்க. நாங்கள் இந்த ஆட்டுக்காலுக்கு 10 விசில் வச்சு எடுத்துக்கிறோம். நீங்கள் எத்தனை விசில் வேணும்னு பார்த்து அந்த ஆட்டுக்காலை பார்த்துட்டு அத்தனை விசில் போட்டுக்கோங்க. இப்போ இதில் நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். நான் இது ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், இதில் சொல்கிறேன். நீங்கள் எப்பயுமே எந்த இது குக்கிங் குக்கரில் பண்ணாலும் விசில் போடும்போது ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூனு பெரிய ஸ்பூன் ஏதோ ஒரு ஸ்பூன் வைத்து உள்ளே போட்டுருங்க. ஏன்னா நம்ம இங்கே பொங்கி வரும்ல, அந்த மாதிரி குக்கரே நாஸ்தி ஆகிடும். அந்த மாதிரி நம்மளுக்கு வராமல் இருக்கும். சரி, இப்போ நம்ம மூடி வச்சாச்சு. ஓகே, இது ஒரு 10 விசில் வரட்டும், அப்புறமேட்டுக்கா பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த நைட்டு நம்ம வேக வச்சு 10 விசில் வச்சோம். அந்த நைட் இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே நாங்கள் காலையில் எழுந்துக்கிற வரைக்கும் அப்படியே வச்சுடுங்க. அப்போ தான் இந்த ஆட்டுக்காலோட சூப் நல்லா ஊறி டேஸ்ட் கொடுக்கும். இப்போ காலையில் எழுந்தி ஒரு 5 விசில் வச்சுக்கணும். வச்சு எல்லா விசிலும் போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மொத்தம் 15 விசில் வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், ஆவியில் தெரியல. இங்கே பாருங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை கலந்து விடலாம். சூப்னா தண்ணியாக தான் இருக்கும். நீங்கள் தண்ணியாகவே இருந்தால் தான் நல்லாயிருக்கும், கடையில் குடிக்கிற மாதிரி. பாருங்க, ஆட்டுக்கால்லாம் நல்லா வெந்திருக்கு. இது ஒரு கிணத்துக்கு மாற்றிடலாம். ஸ்டாப் பண்ணு. கிணத்துக்கு மாற்றிடலாம். இப்போ இதை ஒரு கிணத்துல மாற்றிடலாம். சூப்பர் ரெடி. நம்ம ஒரு கிணத்துல பரிமாறிக்கொள்ளலாம்.
ஓகே இப்போ பாருங்கள் இப்போ பாருங்கள் இப்போ சூப் ரெடி. இதில் வந்து காருக்கு தேவையான பெப்பர் ஒரு ஸ்பூன் நாங்கள் சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு தேவையான சேர்த்துக்கோங்க. சளி வீசி இது வந்து இருமல் சளி வீசி இந்த மூச்சு விடுற ப்ராப்ளம்லாம் இருக்குல்ல அது. அதுக்கப்புறம் வந்து அது எல்லாத்துக்குமே வந்து இது நல்லதாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அடுத்து லைட்டாக மேலே கொத்தமல்லி தலையை வந்து தூவி விட்டுடலாம். கொத்தமல்லி தலையை தூவி விட்டாச்சு. சூப் ரெடி, ஆட்டுக்கால் சூப் ரெடி. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற ஆல் என்ற பட்டனை அமைக்கிடுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.